எலக்ட்ரிஷியன் சேனலில் பல்வேறு விழிப்புணர்வு தகவல்களை பார்த்துக்கிட்டு வரோம். குறிப்பாக பார்த்தோம்னா உள்ளாட்சி தொடர்பான திட்டங்கள் தொடர்பான தகவல்கள், மத்திய மாநில அரசு திட்டங்கள் தொடர்பான தகவல்கள், வேலைவாய்ப்பு தகவல்கள் மற்றும் தற்போது உள்ளாட்சியில் மற்றும் பல்வேறு விதமான தகவல்களையும் பார்த்துக்கிட்டு வரோம். தற்போது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கிறதுனால தேர்தல் தொடர்பான தகவல்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாக்குச்சாவடி முகவர்களோட பணிகள் என்னன்னு பார்க்க போகிறோம். அதாவது வாக்குச்சாவடியில் ஒவ்வொரு அரசியல் கட்சி சார்போ அல்லது வேட்பாளர் சார்பாகவும் முகவர்கள் நியமிக்கப்படுறாங்க. குறிப்பாக வேட்பாளர் சார்பாக முகவர்கள் நியமிக்கப்படுவாங்க. பூத் லெவல் ஏஜென்ட்னு சொல்லக்கூடியது. அவர்களோட பணிகள் என்னன்னு பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக பூத் ஏஜென்ட் எப்படி நியமிக்கப்படுறாங்கன்னா, ஒவ்வொரு வேட்பாளர் தொடர்பாக ஏற்கனவே வாக்காளர் இறுதிப்பட்டியல் அறிவிக்கப்பட்ட பின்னாடி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவிப்பு வெளியான உடனே தேர்தல் துறை மூலமாக அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களில் பூத் ஏஜெண்டை நியமிக்கக்கூடியவங்களோட தகவல்கள் அதிகாரிகளுக்கு சமர்ப்பிக்கப்படுது. அதன் மூலமாக பூத் ஏஜெண்டுகள் முடிவு செய்யப்படுறாங்க. தேர்தல் நாள் அன்னைக்கு பூத் ஏஜெண்டுகள்கிட்ட முறையாக வாக்காளர், அதாவது மொத்த வாக்காளர் பட்டியலுடைய தகவல் கொடுக்கப்பட்டு அதற்குரிய சான்றொப்பம் பெற்றுக்கிட்டு அவங்கள பூத் ஏஜெண்டாக நியமிக்கப்படுது. பூத் லெவல் ஆஃபீஸர் பிஎல்ஓன்னு சொல்லக்கூடியவங்க இந்த பணிகளை செஞ்சு அதை கவனிக்கிறாங்க. பூத் லெவல் ஏஜெண்ட் வாக்குச்சாவடியோட மூவர்கள் அந்த தேர்தல் நேரத்தில் என்ன பணி செய்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பணிகள் அப்படிங்கிறத அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு வாக்குச்சாவடியில் வாக்குப்பதிவு நேர்மையாக நடக்கிறதாங்கிறத நேரடியாக இருந்து உறுதி செய்வது வேட்பாளர்களோட முகவர்கள் தான் முக்கியமாக அவங்களோட பணி. அவர்கள் பணி ரொம்ப சிறப்பான பணி. ஏன்னா அவங்க தான் முழுமையாக வாக்காளர்களை கண்காணித்து சரியாக வாக்களிக்கிறாங்களா, கள்ள ஓட்டுகள் நடைபெறுதா அப்படிங்கிறத ஆள்மாறாட்டம் நடக்குதாங்கிறத அவங்க தான் பார்க்குறாங்க. அதாவது வாக்குப்பதிவின் போது வேட்பாளர் சார்பில் பூத் ஏஜெண்டுகள் என்ற முகவர்கள் நியமிக்கப்படுறாங்க. அவங்க பணி மிக முக்கிய பணியாக சொல்லப்படுது. ஒரு வேட்பாளருக்கு ஒரு முகவர், அவரை மாற்றுவதற்கு ஒரு முகவர்னு 2 பேர் அனுமதிக்கப்படுவாங்க. அதாவது ஒரு வேட்பாளருக்கு 2 முகவர் ஆல்டர்னேட்டிவாக ஒர்க் பண்ணுறதுக்கு. ஆனால் வாக்குச்சாவடிக்குள்ளே ஒருவர் மட்டுமே அமர அனுமதிக்கப்படுவாங்க. கள்ள ஓட்டுகள் விழுவதை தடுப்பதில் இவர்கள் பணி முதன்மையானது. தமிழகத்தில் எந்த பகுதியிலையாவது முகவரின் பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கணும். அதாவது தமிழகத்தில் எங்கேயாவது வாக்காளராக இருந்தால் போதுமானதுன்னு சொல்லப்படுது. அதோடு பார்த்தோம்னா அவருக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னாலும் அந்தந்த வாக்குச்சாவடியை சேர்ந்தவராக முகவர்கள் போடுறது தான் வேட்பாளர். ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த வாக்குச்சாவடியில் வாக்களிக்கக்கூடிய நபர்கள் தெளிவாக தெரியும். அவங்களுக்கு நியமன அட்டை அப்படின்னு வழங்கப்படுது. அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். வாக்குப்பதிவு தொடங்குவதற்கு 1 மணி நேரத்துக்கு முன்பாகவே வாக்குச்சாவடிக்கு முகவர் செல்லணும். வேட்பாளர் முகவர் 2 பேருமே கையெழுத்திட்ட கடிதம் அவரிடம் இருக்கணும். அதை வாக்குச்சாவடி அதிகாரியிடம் கொடுத்து முகவராக பதிவு செய்து கொண்டு நியமன அட்டையை பெற்றுக்கொள்ள வேண்டும். மாற்று முகவரும் நியமன அட்டையை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து வெளியேற வேண்டும். முகவரை மாற்றும் போது மற்றும் அவர் வாக்குச்சாவடிக்குள்ளே வர வேண்டும். டம்மி ஓட்டுகள். அந்த வாக்குச்சாவடியின் வாக்காளர் பட்டியலை முகவர் கொண்டு வர வேண்டும். பென்சில், பேனா, வெள்ளைத்தாள் போன்றவற்றை தயாராக வைத்திருக்கணும். எந்த இடத்தில் அமர வைக்கப்படுகிறாரோ வாக்குப்பதிவு முடியும் வரை அவர் அந்த இடத்துல தான் அமரணும். வாக்குச்சாவடியில் வாக்குப்பதிவு தொடங்குறதுக்கு முன்னாடி ஓட்டுப்பதிவு எந்திரத்தில் ஏற்கனவே வாக்குகள் பதியவில்லை அப்படிங்கிறத முகவர் தான் உறுதிப்படுத்திக்கணும். இதற்காக வாக்குச்சாவடியில் இருக்க அலுவலர்கள் சில டம்மி ஓட்டுகளை பதிவு செஞ்சு அதன் மொத்த எண்ணிக்கையை முகவர்களுக்கு காட்டுவாங்க. டம்மி ஓட்டுகள் சரியாக பதிவாகிறதா என்பதை முகவர்கள் தான் உறுதி செய்யணும். இவை உறுதி செய்யப்பட்ட பின்னாடி டம்மி ஓட்டுகள் அளிக்கப்பட்டு அதன் பிறகு வாக்குப்பதிவு தொடங்கும். சரியான கணக்கு. வாக்காளர் பட்டியலில் இருக்கும் பேரும் ஓட்டுப்பதிவு செய்ய வர்றவங்க பேரும் 2 பேருமே ஒரே ஆள் தானா அப்படிங்கிறதையும் முகவர் கவனிக்கணும். அந்த வகையில் ஒரு வாக்குச்சாவடிக்கு வரும் 1400 வாக்காளர்களையும் முகவர்கள் கவனித்தாக வேண்டும். பதிவாகும் வாக்குகளோட எண்ணிக்கை, நேரம் போன்றவற்றை குறிக்கணும். வாக்கு எந்திரத்தில் உள்ள கணக்கு, வாக்குச்சாவடி அதிகாரியின் கணக்கு, முகவரின் கணக்கு ஆகியவை சரியாக இருக்கணும். வாக்காளர் பட்டியலில் இருக்கும் பெயருக்கும் சம்பந்தமில்லாத நபர் யாரும் வாக்களிக்க வந்தால் அது தொடர்பான ஆட்சேபனையை வாக்குச்சாவடி அதிகாரியிடம் முகவர்கள் தெரிவிக்க வேணும்.
அதாவது பூத் ஏஜெண்டாக இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறப்ப பூத்தோட அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கவங்களோட கூட அவங்கள்ட்ட தகவலை தெரிவிக்கணும். சீல் வைக்கிறது. ஓட்டுப்பதிவு முடிஞ்சோடனே வாக்குப்பதிவு எந்திரங்களில் உள்ள தகவல்கள் சரியான முறையில் குறிக்கப்பட்டு அதன் பின்னர் சீல் வைக்கப்படுகிறதா என்பதையும் முகவர்கள் உறுதி செய்யணும். அதன் பின்னர் அதற்கான ஆவணத்தில் கையெழுத்திட வேணும். அந்த ஓட்டுப்பதிவு எந்திரத்தில் அனைத்தும் அரசு சார்பான வாகனங்கள் ஏற்றப்படுவதை கண்காணிக்க வேண்டும். இது எல்லாமே பூத் லெவல் ஏஜெண்டோட பணியாக இருக்குது. அதாவது வாக்குச்சாவடி முகவர்கள் பணி அவ்வளவு சுலபமானதில்ல. கள்ள ஓட்டு போடுறதை தடுக்கிறதையும் ஓட்டு போடுறது சரியாக கண்காணிக்கிறதையும் ஓட்டு முடிந்தவுடன் அதை பாதுகாப்பாக அனுப்பி வைக்கிற வரைக்கும் இந்த பூத் லெவல் ஏஜெண்டோட பணியாக இருக்குது. அந்த தகவல்களை தான் பார்த்தோம். அந்த பூத் ஏஜெண்ட் எப்படி நியமிக்கப்படுறாங்க அப்படிங்கிற படிவங்களோட விவரமும் இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷனில் இணைச்சிருக்கேன். நீங்கள் தகவல் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷனோட லிங்க்கும் கொடுத்துருக்கு. பூத் லெவல் ஏஜென்ட்ஸு எப்படி நியமிக்கப்படுறாங்க, அதற்கான விண்ணப்பங்கள் என்ன மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் லிங்கில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எனவே இன்றைக்கி வாக்குச்சாவடி முகவர்களோட பணிகள் என்னான்னு பார்த்தோம். இந்த தகவலை மற்றவங்களுக்கும் பகிருங்க. இன்னும் இது தொடர்பான தேர்தல் தொடர்பான தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். என்றும் நன்றியுடன் புனிமந்திர அலெக்ஸ்.